பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாதாக. இன்றைய நாளிலும் மிக மிக கடைசி காலத்தின் முக்கியமான ஒரு செய்தியை நாம் பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரத்தில் அநேக முத்திரைகளை குறித்து வருகிறது. இதுதான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம். இந்த முத்திரையின் காலத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இது எப்போ ஆரம்பிச்சதுன்னு சொன்னால் 1948ஆம் ஆண்டிலிருந்து முத்திரைகள் ஆரம்பிக்குது. ஏன்னா சபைகளுடைய காலம் முடிந்தது. சபையினுடைய காலம்னா ஒரு பெரிய ஆண்டவர் சொன்னால் அந்த கடைசி காலம், கடைசி நிமிடங்கள். இஸ்ரேல் தேசம் எப்போ தோன்றுச்சோ, அத்திமரம் எப்போ துளிர் விடுதோ அப்போ தான் கடைசி காலம்னு ஆண்டவர் சொன்னார். அப்போ அந்த கடைசி காலம் இஸ்ரேல் தேசம் தோன்றினா 1948 50ஆம் வருஷம் 55ஆம் வருஷத்தில் தொடங்கப்பட்டது. அப்போ தான் முதல் முத்திரையின் காலம். இப்போ நம்ம எந்த முத்திரையின் காலத்தில் இருக்கோம்? இனி வரப்போகிற 5ஆம் முத்திரை அல்லது அந்த 5ஆம் முத்திரையினுடைய எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், சபைகளுக்குரிய முக்கியமான முத்திரைன்னா 5ஆம் முத்திரை தான். அப்போ இன்றைக்கு நம்ம எந்த முத்திரையில் இருக்கிறோம்? 1ஆம் முத்திரை முடிந்து விட்டது. அது ஒரு ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரமேறி சென்றதிலிருந்து இஸ்ரேல் தேசம் உருவான வரைக்கும் அந்த 1ஆம் முத்திரை தான். அது என்ன 1ஆம் முத்திரைன்னா, சுவிசேஷம் உலகமெங்கும் பரவச்சு. அதனால தான் அது வெள்ளை குதிரை. 2வது முத்திரை என்னன்னு பார்த்தோம்னா சிகப்பானவும். அதுல இருந்தா குழப்பங்கள் ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு இது இஸ்ரேல் தேசம் தொடங்கினதுலேருந்து 2வது முத்திரை. 3வது முத்திரை நம்ம பார்த்தோம்னா அது கருப்பு குதிரை. அது ஒரு பணத்துக்கு, அது பிஸ்னஸ். அது எந்த காலகட்டத்தில் உலகளாவிய பிஸ்னஸ், குளோபல் எக்கனாமி வந்துச்சுன்னு பார்த்தா இப்போ இருந்து கரெக்டாக ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 2000லிருந்து 2020 வரையான காலங்கள் தான் 3ஆம் முத்திரையின் காலம். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க இது பஞ்சம் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டாக சொல்லுது, ஒரு பணத்துக்கு கோதுமை, ஒரு பணத்துக்கு 3 படி வார கோதுமை. ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு அது இது ஒரு பிஸ்னஸ் பண்ணுகிற ஒரு காலம். உலகமெங்கும் குளோபல் எக்கனாமி உருவாகிற ஒரு காலம். அதில் ஒரு சத்தம் கேட்குது, எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் பேதப்படுத்தாதே. எங்கேருந்து கேட்குது? பரலோகத்திலேருந்து கேட்குது. எதுக்குன்னா பூமியில எக்கனாமி வளருகிற ஒரு காலம் தான் இந்த 3ஆம் முத்திரையின் காலம். இது முடிந்து போய்விட்டது. எக்கனாமிலாம் வளர்ந்து எல்லா நாடுகளும் பொருளாதாரத்தில் அப்படி இப்படி செட் பண்ணி உலகமெங்கும் நாணயங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாம் குளோபலைசேஷன் ஆயிடுச்சு. வேதத்தின்படி கடைசியில் எல்லாமே குளோபல் ஆகிடும். அப்போ இந்த காரியத்துக்கு தான் 3ஆம் முத்திரை. அப்போ 4ஆம் முத்திரை தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த 4ஆம் முத்திரை, இந்த வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் பரலோக வியூவில் இருந்து கேமரா வச்சு எடுத்திருக்கோம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் பூமியில வியூவில் வச்சு ஒரு கேமரா வச்சு எடுத்த மாதிரி ஆண்டவராய். இப்போ இந்த 2 அதிகாரத்தையும் சேர்த்து வாசிக்கணும். வெளிப்படுத்தல் 6ஐயும் மத்தேயு 24ஐயும் நம்ம சேர்த்து வாசித்தோமானால் முத்திரையினுடைய ரகசியங்கள் நமக்கு தெரியும். ஏன் இந்த காலத்தை அறிந்து கொள்ளணும்? ஆண்டவர் சொன்னாரு, காலங்களை அறிந்து கொள்ளுங்க. இப்போ யூதர்கள் ஆண்டவர் என்னைக்கு மேசியா வருவாருன்னு சொன்னாங்களே தவிர எந்த காலத்துல வருவாருன்னு சொல்லி தானியேல் தீர்க்கதரிசியினுடைய தீர்க்க தரிசனத்தை வச்சு கணக்கு பார்க்க மறந்து போனாங்க. அதுதான் தப்பு. அப்ப தானியேல் தீர்க்கதரிசியினுடைய அந்த தீர்க்க தரிசனத்தை வச்சு பார்த்திருந்தா, தானியேல் சொன்னதுல இருந்து 490 வருஷத்துல மேசியா வந்திருக்க வேண்டும். இந்த கணக்கை பார்த்திருந்தாலே அன்றைக்கு யூதர்கள் இயேசுவை அறிந்து கொண்டிருப்பாருங்க. அப்ப இன்றைக்கு கடைசி காலத்துல நம்ம வாழ்றோம்னா எந்த முத்திரையில இருக்கோம், என்ன நம்ம செய்யணும், சபையா என்ன செய்யணும்? வெறுமனையே கடைசி காலத்தை சத்தியத்தை கேட்டுட்டு ஐயோ அது நடக்குது, பைபிள்ல சொன்னதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றதுக்காக ஆண்டவர் சொல்ல, ஏன்னா அது நடந்துதான் தீரும். நம்ம விருப்பப்பட்டாலும் சரி விருப்பப்படாட்டாலும் சரி கர்த்தருடைய வார்த்தைகள் ஒண்ணு வீணாகாது, அது நடக்கும். அதனால அது கடைசி காலத்துல பைபிள்ல சொன்னதெல்லாம் நடக்குது, கரெக்ட். ஆனா நம்மளுடைய காரியங்கள் என்ன? இது என்ன முத்திரையின் காலம்னு பார்த்தா இது 4ஆம் முத்திரையின் காலம். 8ஆம் வசனம் சொல்லுது, நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள குதிரை கண்டேன், அதில் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர், பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவியினாலும் பூமியினுடைய துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அதற்கு கொடுக்கப்பட்டது. 2000க்கு அப்புறமே நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் பார்த்தோம்னா எங்க பார்த்தாலும் கொலை. ஆனால் அதிகமாக இந்த 2020 அதிகமான எங்கு பார்த்தாலும் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போகிறதை நம்ம பார்க்க முடியும். அது எதனாலே இருக்கும்? 4 விதமான பட்டயங்கள் இருக்கு. ஒன்று யுத்தத்தினால இருக்கும். இதை குறித்து தான் ஆண்டவர் மத்தேயு 24ஆம் அதிகாரத்துல சொல்லும்போது தெளிவா சொல்லிட்டார். அந்த காரியத்தை குறித்தும் நம்ம தியானிக்க போகிறோம். அப்போ இந்த பரலோக வியூல இருந்து இத்தனை விதமான 4ஆம் முத்திரையினப்போ இத்தனை பேர் சாகப்படுவாங்க சொல்லும்போது ஆண்டவர் மத்தேயு 24 வருஷம் சொல்லிட்டே வரும்போது
7ஆம் வசனம் தான் 4ஆம் முத்திரைக்கான விளக்கம். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி எதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இது 2000 அதிகமாக நம்ம பார்க்குறோம். அதிகமாக இந்த முத்திரை செயல்பட்டு முடிய போகிற நிலைமையில நம்ம இருக்கிறோம். என்னன்னா, ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், அது லோக்கல் ஒரு கண்ட்ரிக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள், மணிப்பூர் கலவரம், இந்த மாதிரி தைவான் கலவரம், சைனா கலவரங்கள், இப்படி ஒரு தேசத்துக்கு உள்ளாக இருக்கிற கலவரத்துக்கு பேர் தான் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம். இன்னொன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்ற ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம். அப்படின்னா கண்ட்ரி பிட்வீன் கண்ட்ரிஸ்க்கு வர்ற யுத்தங்கள், வார், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி எதிர்ச்சிகள் பல இடங்களில் உண்டாகும். அப்போ இனி வருகிற காலங்கள்ல பஞ்சத்தினால நிறைய பேர் செத்துருக்கிறாங்க ஆப்பிரிக்கா நாடுகள்ல. கொள்ளை நோய்களால நம்ம பார்த்தோம், கொரோனா வைரஸ் மாத்திரமல்ல, இன்னும் பலவிதமான வைரஸ்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. தினந்தோறும் எத்தனையோ மரணங்கள், அதற்கு விளக்கமே கொடுக்க முடியல. இதனாலதான் இவர் சத்தாரு சொல்லவே முடியாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு காலம் வரப்போக வந்துடுச்சு. நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க காலத்துல 4ஆம் முத்திரையின் காலத்துல இருக்கும். இதை பத்தி ஏன் அறிஞ்சுக்கொள்ளணும்? ஏன் 4ஆம் முத்திரை ஆண்டவர் 24 சொல்லிட்டு வரும்போது கரெக்ட் ஆர்டர்ல சொல்லிட்டே வர்றாரு. 7ஆம் வசனம் வந்தோன்னா ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு. இவைகள் எல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். 8ஆம் வசனத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, கடைசி காலத்துல இது ஸ்டார்டிங் பாயிண்ட். அப்போ இதே இதை நம்ம வெளிப்படுத்துதலுக்கு திரும்ப வந்தோம்னா, வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரத்துல 4 முத்திரை வரைக்கும் 4 ஜீவன்கள் வரும், 4 குதிரைகள் வரும். 4ஆம் முத்திரையோட குதிரை நின்று போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது பூமியின் மனிதர்களுக்கு, ராஜ்யங்களுக்கு நடக்க போகிற காரியம். 5ஆம் முத்திரையிலிருந்து அது பரலோகம் செயல்படுத்த போகிற காரியம். இதுதான் வித்தியாசம். சரி, இப்ப நமக்கு முக்கியமானது என்னன்னா 5ஆம் முத்திரை. அவர் 5ஆம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்து நிமித்தம் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவருடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கண்டேன். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிற இடத்தில் எங்கள் ரத்தத்தை குறித்து ஏது வரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். அப்போ முதல் 4 முத்திரை பூமியில இருக்கிற மக்களுடைய அக்கிரமங்களினாலையும், பூமியில இருக்கிற அந்த முதிர்ச்சி, கடைசி காலத்தினுடைய முதிர்ச்சியினாலும் சுயநலத்தினாலும் வரக்கூடிய பேரழிவுகள். ஆனா 5, 6, 7 5ஆம் அதிகாரம் தான் சபைக்கு ஒரு முக்கியமான அதிகாரம். ஏன்னா கேட்கிற விசுவாசிகளே, போதவர்களே, யாரா இருந்தாலும் சரி, 5ஆவது முத்திரையை நம்ம என்ன பண்ணுவோம்னா கண்டுக்கவே மாட்டோம். ஏன்னா அதுல எக்ஸைட்மெண்டா ஒன்றும் இல்லை, பஞ்சமும் இல்லை, யுத்தம் இல்லை, நாட்டுக்கு நாட்டு யுத்தம்னு வரல. அதனால இந்த 5ஆம் முத்திரையை பத்தி நிறைய பேர் பேசுறதும் கிடையாது. இந்த 5ஆம் முத்திரையை பத்தி அது என்ன, யாரோ இரத்த சாட்சிகள் சும்மா ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணாங்க. ஆனா 5ஆம் முத்திரை தான் சபைக்கு மிக மிக முக்கியமான முத்திரை. 4ஆம் முத்திரை நம்மை அடையாளத்தை கொடுக்கும். 5ஆம் முத்திரை நம்ம ஆயத்தப்படுத்துறதை குறிக்கிறதுக்கு தான் 4ஆம் முத்திரை. 4ஆம் முத்திரை உலகத்துக்கு தான். அது எப்படினாலும் சாவு உண்டாகும். அதுல சன்மார்க்கனும் சாவாம், துன்மார்க்கனும் சாவாம். இதுதான் வேதம் சொல்லுது. இவர்களாம் தப்பிச்சிருவாங்க அப்படிலாம் சொல்லல. சாவு யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கும். ஆனால் 5ஆம் முத்திரை ரொம்ப ரொம்ப சபைக்கு முக்கியம். என்ன சொல்றாரு அந்த இடத்துல அப்படின்னா, அங்க ரத்த சாட்சிகள் ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க, ஆண்டவரே, எங்களுடைய அந்த ரத்தம் பூமியில சிந்தினாங்க இல்லையா, ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் கொலை பண்ணாங்க இல்லையா, எங்களுக்கு எப்போ அந்த பூமியை பழி வாங்க போறீர்? எத்தனை நாள் நீர் அமைதியா இருக்க போகிறீர்? ஆண்டவர் ஒன்றும் சொல்லலை, இங்கே பழியை மன்னிச்சிடலாம் அப்படிலாம் சொல்லலை. அவர் என்ன சொல்றாரு, கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை சொல்றாரு. இன்னும் உங்கள் சகோதரர்கள் நிறைய பேர் என் நாமத்தின் நிமித்தம் கொலை செய்யப்பட வேண்டும். அப்ப 4 முத்திரை வரைக்கும் ஒரு காலம், ஃபார் எக்ஸாம்பிள் 2030 அப்படின்னு வச்சுக்கலாம். 2030 வரைக்கும் 4ஆம் முத்திரை செயல்பட்டு முடிஞ்ச உடனே 5ஆம் முத்திரையில தான் ஆண்டவர் சொல்றாரு, அநேக இரத்த சாட்சிகள் வரப்போகுது. அப்போ இனிமேல் தான் இரத்த சாட்சிகள் வரப்போகுது. இது எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, மத்தேயு 24ஆம் அதிகாரத்துக்கு தான் திரும்ப வரணும். ஏன்னா இவைகள் எல்லாம் வேதனைக்கு ஆரம்பம் 8ஆம் வசனத்துல சொன்னதுக்கு அப்புறம் 9வது வசனத்துல, அவர்கள் உங்களை உபத்திரவப்படுத்தி கொலை செய்வார்கள், என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 5ஆம் முத்திரையை கொடுத்து இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஏன்னா இந்த 24ஆம் அதிகாரமே கடைசி காலத்தை குறித்தது தான். இஸ்ரேல் தேசம் உருவானதுல இருந்து குறிக்கப்படுகிற காலங்கள் தான். இப்ப அந்த 5ஆம் முத்திரை அப்படின்னாலே சுவிசேஷம், உலகம் எங்கும் சுவிசேஷம். அப்போ நீங்கள் கேட்கலாம், உலகம் எங்கும் சுவிசேஷம்னா ரொம்ப ஜாலியாக தானே இருக்கும், எல்லா ராஜாக்களையும் அடித்து போட்டுட்டு ஆண்டவர் சுவிசேஷத்துக்கு முக்கியம் கொடுப்பார்? இல்லை. 5ஆம் முத்திரையில் ஆண்டவர் சொல்றாரு, ஆத்துமாக்களை நிறைவாகணும்,
அதே மத்தேயு 27:9 சொல்றாரு, உங்களை ஒப்பு கொடுத்து அநேகரை கொலை செய்வார்கள், உங்களை கொலை செய்வார்கள், உங்களை கொலை செய்வார்கள், உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுத்து கொலை செய்வார். அவ இதுவரைக்கும் பார்த்திராத அநேக இரத்த சாட்சிகள் இனிமேல் வருகிற அந்த 5ஆம் முத்திரையின் காலத்துல வரப்போறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, சுவிசேஷம் உலகமெங்கும் பரவும். இரும்புத்திரை நாடுகள், இன்னும் சைனா, மிடில் ஈஸ்ட், முஸ்லீம் கண்ட்ரிஸ், இன்னும் ஜப்பான், கொரியா, எல்லா இடங்கள்லுமே இரும்புத்திரை நாடுகள். அங்கே இன்னைக்கும் சுவிசேஷத்தை கொண்டு, நம்ம தான் இந்தியாவில தான் சில மாநிலங்கள் அப்படி பிரச்சனைன்னு நினைக்கிறோம். இல்லை, சுவிசேஷத்தை கொண்டு போனாலே பல வருடங்கள் தலையே துண்டிக்கப்படுகிற நாடுகள்லாம் இருக்கு. அப்போ சுவிசேஷம் உலகமெங்கும் பரவும்னா ஜாலியாக நம்ம இருப்போம், எழுப்புதல் வரப்போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் அதில் அநேக இரத்த சாட்சிகள் மரிக்க போகிறார்கள். அப்புறம் இது ஒரு பயத்துக்கான செய்தி அல்ல. நம்ம இரத்த சாட்சியை மரித்தாலும் சந்தோஷம். அதை கடைசியாக நான் சொல்லி முடிக்க போகிறேன். ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான காரியத்தை கடைசியில் சொல்லிட்டு முடிக்க போறேன். இப்போ 5ஆம் முத்திரைன்னா சுவிசேஷம் வரப்போகிற எழுப்புதல். 4ஆம் முத்திரை அநேகரை கொலை கொண்டு நம்ம கண்ணு முன்னாடி சும்மா சாவாங்க, மெடிசன்ல சாவாங்க. துஷ்ட மிருகங்கள்லாம் அந்த காய்ச்சல், எலி காய்ச்சல், அந்த காய்ச்சல், இந்த காய்ச்சல், இன்னொன்று தீவிரவாதிகள், சண்டைகள், யுத்தங்கள், இதனால ஏகப்பட்ட பேர் மரித்து போவாங்க. அதனுடைய முடிவுல தான் எழுப்புதல் வரப்போகிறது. இந்த 4ஆம் முத்திரை வரைக்கும் தான் இஸ்ரேல் தேசம் ஃபோக்கஸ்ல இருக்கும். ஏன்னா வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்துல கடைசியில அந்த ஸ்திரீக்கு உதவியாக பூமி தன்னிடத்துல இருந்த எல்லா தண்ணீரையும் உறிஞ்சு போட்டது. சாத்தான் போட்ட எல்லாத்தையும் இஸ்ரேல் தேசம் தான் அந்த ஸ்திரீ அதை அழிக்க போட்டா. கடைசியில தேவனுடைய பிள்ளைகளோடு யுத்தம் பண்ண போச்சு. அதான் 5ஆம் முத்திரை. ஏன்னா 5ஆம் முத்திரையில தான் சபையினுடைய ஃபைனல், அதாவது கிளைமேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இத்தனை நாள் சபைகள் இருந்தது, எத்தனையோ விதமான ஊழியங்களை செஞ்சது, எல்லாம் கரெக்ட். 5ஆம் முத்திரை தான் சபைக்கு இருக்கிற கிளைமேக்ஸ். இதுவரைக்கும் சபையை அடிச்சு ஒடிச்சு வச்சிருக்கலாம். ஆனால் சபை வைராக்கியமாய் எழுந்து அநேகரை அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. உலகம் முழுவதும் எழுப்புதல் நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் இரத்த சாட்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த ரத்தம் சிந்தப்பட்டு தான் அந்த தொகை நிறைவாரவனை தான் ஆண்டவர் கரெக்டாக மத்திய 24 சொல்றாரு. அவனே அப்பதான் இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் பூலோகம் எங்கும் அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். இந்த கடைசி 5ஆம் முத்திரையின் எழுப்புதல் காலத்து தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு. இவர் முதல்ல நீங்க உலகம் ஃபுல்லா போய் சுவிசேஷத்தை சொல்லுங்க, அந்த இதை சொல்லலை. ஆண்டவர் மரித்து போனதுல இருந்து சொல்லலை. 4ஆம் முத்திரைக்கு அப்புறம் வரப்போகிற அந்த கடைசி சுவிசேஷம், இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் பூலோகம் உள்ள சகல ஜாதிகளுக்கும் அறிவிக்கப்படும் சொன்னது 5ஆம் முத்திரை. இனி வரப்போகிற தொடங்கிருச்சு. ஆல்ரெடி எழுப்புதலுக்கான காரியங்கள் தொடங்கி விட்டது. ஆனால் இது ஆரம்பம் தான். 4ஆம் முத்திரை இன்னும் முடியல. 4ஆம் முத்திரை முடிய போகுதுன்னா 5 வருஷமோ 6 வருஷமோ நம்ம எத்தனையோ ஆத்துமாக்கள் சாகிறதை காணப்போகிறோம். உள்நாட்டு குழப்பங்கள், வெளிநாட்டு குழப்பங்கள், யுத்தங்கள், பஞ்சங்கள், பட்டினிகள், எத்தனையோ பூமி எதிர்ச்சிகள் நிமித்தமாய் பூமியில் உள்ள கார்பங்கில் உள்ளவர்கள் கொலையிடப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது முடிகிற தருவாயில எழுப்புதல் பரவும். எழுப்புதல் பரவும்போது இரத்த சாட்சிகளாய் மரிப்பா. அப்ப சபை என்ன செய்யணும்? எழுப்புதல் பரவ போது ஜாலியா இருப்பான்? இல்ல, கர்த்தர் சபையை ஆயத்தப்படுத்த போகிறார். அதுக்கு தான் 5 விதமான ஊழியங்கள் சபைகள்ல இருக்கும். இனிமே கர்த்தருடைய சபை, இயேசு கிறிஸ்துடைய சபை, இயேசுவை நம்புற சபைனா 5 விதமான ஊழியர் இருக்கும். வெறும் போதகர் மட்டும் இருந்துகிட்டு வாரம் ஸ்டேஜில் பண்ணிட்டு நமக்கு ஆறுதல் படுத்தும், நம்ம கல்யாணத்துக்கும் நம்மளுடைய சுக துக்கங்களுக்கும் வர்றதுக்கான இடம் சபை கிடையாது. அது ஒரு பகுதி. ஆனால் மிச்ச 4 விதமான ஊழியர்களும் சபைகளில் வரப்போறாங்க இனி வருகிற காலத்தில். ஏன்னா சுவிசேஷகர்களும் அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளும் இருந்தால் தான் எழுப்புதல். அப்போ இவங்க போய் விதைப்பாங்க. விதைக்கிறது ஒரு கூட்டம், அறுக்கிறது ஒரு கூட்டம். இன்னைக்கு வெறுமனையே அறுக்கிறது மட்டும்தான் நம்ம சபை தான். எந்த யூடியூப்ல போனாலும் அந்த பாஸ்டர், இந்த பாஸ்டர், இந்த பாஸ்டர். ஆனால் வெறும் அறுத்து எடுத்துட்டு வந்ததை களஞ்சியத்தில் சேர்த்து பாதுகாக்கிறோம். அது பெரிய பணி தான், இல்லைன்னு சொல்ல. ரட்சிக்கப்பட்டவர்களை அனுதினமும் சபையில சேர்த்தார். சபையில் உள்ள போதகர்கள் அவர்களை பார்த்து கொண்டாங்க. ஆனால் சுவிசேஷம் என்பது வெறும் போதகர்களை மட்டுமல்ல, சுவிசேஷம் அப்போஸ்தலன் திரளா எழும்ப உலகம் ஃபுல்லா எழும்ப போறாங்க. எப்படியெல்லாம் பழைய காலத்துல எத்தனை விதமான அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, ஹட்சன் டெய்லர் வந்தாரு, இந்த விதமான மார்ட்டின் லூத்தர் வந்தாரு, வில்லியம் கேரி வந்தாரு, கால்டுவெல் வந்தாரு. இதெல்லாம் ஒரு சொற்ப எண்ணிக்கையில 5-6 பேர் இப்ப கிரகம் ஸ்டெயினை எரிச்சாங்க. ஆனால் இனி வகிற போகிற உலகம் தழுவிய எழுப்புதல்ல எங்கு பார்த்தாலும் இரத்த சாட்சி தான். இப்போ சென்னையில் 1000 பேர் இரத்த சாட்சியை மரித்தார்கள். இந்தியா முழுவதும் 1,00,000 பேர் மரித்தார்கள். உலகம் முழுவதும் மத்திய கிழக்கு பகுதிகளுக்கு சுவிசேஷத்தை கொண்டு போன 2,00,000 பேர் மரித்தார்கள். இப்படிதான் நம்ம கேட்க போறோம். ஏன்னா அவர்களுடைய தொகை நிறைவாக போகுதுன்னா, எதுக்கு தொகை நிறைவாக போகுது?
சுவிசேஷத்தை கொண்டு செஞ்சாதான் பிரச்சனை வரும், எதிர்ப்பு வரும். அங்கதான் பிசாசு தன்னுடைய கடைசி, ஏன்னா வெளிப்படுத்தல் 12 கடைசி வசனத்தை வாசிங்க. அவன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால மீட்கப்பட்டவர்களோடு யுத்தம் செய்ய போனான். அப்ப சத்ருனுடைய யுத்தத்துல ஒருவேளை நமக்கு மரணமே நேரிடுகிறதாயினும் சாட்சியின் வசனத்தால் ஜெயித்தார்கள். அப்படின்னா சுவிசேஷத்தினால அவனை ஜெயிச்சாங்க. உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். எவ்வளவு அழகா மத்தேயு 24 குறித்து ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். 5ஆம் முத்திரை சபைக்கு முக்கியமான முத்திரை. சபையை வெறுமனே ஆராதனை பண்ணேன், வண்ண வண்ண விளக்குகளை போட்டேன், இதுக்கு சபை அழைக்கப்படவே இல்லை. ஆயத்தமாகுங்கள், ஆயத்தமாகுங்கள், சபையை ஆயத்தமாகு, சபை ஆயத்தமாகு, உன்னிடத்துல உள்ள ஊழியர்களை எழுப்பு. 5ஆம் முத்திரை இன்னொரு 3 வருஷமோ 4 வருஷம் இப்பவே எழுப்ப முடியாக ஆவியானவர் சொல்லுகிறார். மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நம்ம சொல்லணும், கிறிஸ்துவுக்காக நம்ம மறிக்க வேண்டியதா இருந்தாலும் மறிக்க நம்ம ஆயத்தம். ஏன்னா சுவிசேஷம் எப்படி யுத்தத்துக்கு ஒரு காலம் நியமிக்கப்பட்டிருந்ததுன்னு நம்ம சுத்தி பார்த்தா, அங்க இஸ்ரேல் யுத்தம், அங்க ரஷ்யா யுத்தம், யுக்ரைன் யுத்தம், எத்தனை பேர் மறித்து கொள்றதுக்கு ஒரு முத்திரை இருக்குமானால் 5ஆம் முத்திரை எழுப்புதலின் முத்திரை. இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்க. நம்ம தூங்குகிற நேரம் கிடையாது. சபைகளில் இப்பொழுது சுவிசேஷத்துக்கு எழுப்புங்க, இப்பொழுது ஆட்களை அனுப்புங்க, அவர்களோடு சேர்ந்து வேலை செய்யுங்க. தசமபாகம் என்பது 5 விதமான ஊழியர்களுக்கும் உரியது. இது கர்த்தருடைய கடைசி எச்சரிப்பு. 5ஆம் முத்திரைக்கு சபையை, விசுவாசியை நீ ஆயத்தப்படு, உன் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்து. அநேக இரத்த சாட்சிகள் தேவனுக்காய் மரிக்க போகிறார்கள். இந்த மத்தேயு 24 திரும்பியும் வாசித்து பாருங்க. இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட 5ஆம் முத்திரை முடிந்த உடனே தான் பாழாக்குகிற அருவருப்பு எருசலேம்ல வருது. பாலாக்குற அருவறுப்புன்னு சொன்னோன்னே தயவு செய்து அந்தி கிறிஸ்துன்னு நினைக்காதீங்க. பாலாக்குகிற அருவறுப்பு என்பது ஓரின சேர்க்கை என்று தேவனுக்கு பிடிக்காத ஒரு பாவத்தை தான் குறிக்குது. அது எருசலேம்ல தான் ஹெட் குவார்டர்ஸா இன்னைக்கும் இயங்குது. நம்ம கண்களுக்கு முன்பாகவே அது ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு யாரும் ஓரின சேர்க்கையாளர்கள் என்று சொல்வதற்கு வெட்கப்படுவதும் கிடையாது, இனிமேல் வெட்கப்பட போறதும் கிடையாது. ஏன்னா சயின்டிஃபிக்கா அது ஒரு குறைன்னு சொல்லி சத்ருவானவன் எல்லாரையும் வஞ்சித்து போட்டான். அதனால இனிமேல் அப்படிப்பட்ட காலம் வராது. எருசலேமில் அது நிற்க தொடங்கி விட்டது. அது அந்த பாலாக்குகிற அருவருப்பின் வத்தியிலிருந்து தான் அந்தி கிறிஸ்து வருவான். அப்ப 6ஆம் முத்திரை என்பது மிகப்பெரிய ஒரு அழிவு, அதாவது கடைசி காலம், உபத்திரவ காலம். அந்த 6ஆம் முத்திரையின் காலத்துல சபை பூமியில தான் இருக்கும். 7ஆம் முத்திரைக்கு முன்பாக தான் சபை எடுக்கப்படும். 7ஆம் முத்திரை முடிந்த பிறகுதான் அந்தி கிறிஸ்து வருவான். அப்படிதான் வெளிப்படுத்தனுடைய சீக்வன்ஸ் இருக்கு. அப்போ அந்தி கிறிஸ்துவுக்கும் நம்ம செய்ய போகிற காரியத்துக்கும் ஒரு கடை அவனை நம்ம பார்ப்போமான்னு கூட தெரியாது. இந்த யுத்தங்களும் அந்தி கிறிஸ்துக்கும் சம்பந்தமே கிடையாது. என்றைக்கு இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் பூமி முழுவதும் நிரப்பி சோதோமனுடைய பாவத்தை திரும்பியும் கொண்டு வராங்களோ அன்றைக்கு அந்தி கிறிஸ்து அதுல இருந்து வருவான். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, அக்கிரம் மிகுதியாவதனால் அன்பு தணிந்து போகும். இந்த எழுப்புதலின் காலத்துலதான் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள். மற்ற 24, 10, 11, 12 ரொம்ப சபைக்கு முக்கியமானது. 5ஆம் முத்திரையின் காலம். அநேக கள்ளத்தீர்க்கதரிசிகள் இன்றைக்கு கிளம்பி விட்டார்கள். பொருளாசையும் நம்ம இருக்கிறதே கோடீஸ்வரனா வாழ்றதுக்காகத்தான். நம்ம ஆபிரகாமின் சந்ததி, நம்ம கிட்ட லட்சங்கள் இருக்கணும், கோடி இருக்கணும், BMW கார் இருக்கணும்னு சொல்லி இன்றைக்கு சபைகளை ஏமாத்தி 5ஆம் முத்திரையை பிளாட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உபத்திரவத்தின் வழியாகத்தான் நான் சபையை தெரிந்து கொண்டேன். சபையே நீ உபத்திரவத்தை கடந்துதான் போகணும். 5ஆம் முத்திரை சபைக்கு ஆபத்து, 4ஆம் முத்திரை உலகத்துக்கு ஆபத்து, 5ஆம் முத்திரை சபைக்கு ஆபத்து. இதுல எழுந்து நிற்கிறதுக்கு இப்பவே நம்ம செய்தியை கொடுக்கணும், இப்பவே சொல்லணும். இதெல்லாம் நியமிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் ஏத்திஸ்டா போறாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க. நம்ம பிள்ளைகளை அப்படி போயிடக்கூடாது. ஏன்னா உலகத்துல நடக்கிற சம்பவங்கள், அநேக கொலைகள், கடவுளே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம வேதத்தை காட்டி பிள்ளைகளுக்கு போதிக்கணும், சபைகள்ல போதிக்கணும். இது கர்த்தர் சொன்னது. அடுத்து 5ஆம் முத்திரை வரப்போகுது. நம்ம எல்லாரையும் ஒரு சபையை மொத்தமா கொளுத்திட்டு போவாங்க. 1000 பேர் சபைக்குள்ள உள்ளவங்க சாக வேண்டியது வரும். அப்போ இதுக்கெல்லாம் ஆயத்தப்படுத்தி சுவிசேஷத்தை எப்படியாவது கொண்டு செல்ல 5ஆம் முத்திரைக்கு ஆயத்தப்படுத்தும்படிதான் இன்றைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார். இரத்த சாட்சிகளால் மரிப்பவர்களுக்கு என்ன ஒரு பலன் இருக்கிறது என்று சொல்லி நம்ம வேதத்துல நம்ம பார்த்தோம்னா, நம்ம அநேகம் நினைக்கிறோம் 1000 வருஷ அரசாட்சி என்பது எல்லாருக்கும் உரியது, ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்கும் உரியது. கிடையவே கிடையாது. வசனத்தை பாருங்க. வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தம் வசனத்து நிமித்தம் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றிகள் தங்கள் கைகளில் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருக்கிறவருடைய கண்டேன். அவர்கள் தான் உயிர்த்து 1000 வருஷம் ஆண்டவரோடு
அரசாண்டார். மிச்சம் எல்லாரும் நியாய தீர்ப்புக்காக அந்த ஆத்துமாக்கள் இளைப்பாரி கொண்டு தான் இருந்தது. அப்போ யாரெல்லாம் இரத்த சாட்சியை மறிக்கிறார்களோ அவர்கள் இந்த பூமியின் காரியத்தை அனுபவிக்கவில்லை என்கிறதுனால 1000 வருஷம் அரசாட்சியில அவங்க ஆண்டவரோடு கூட எழுந்து இதே பூமி, ஆண்டவர் பிடிச்ச இதே பூமியில அரசாடுறாங்க. சாத்தானும் அந்தி கிறிஸ்துவும் நரகத்துல கட்டி வைக்கப்பட்டு, அதனால பூமியில எந்த கேடு செய்வாரும் இல்லாம அந்த 1000 வருஷ அரசாட்சி நடக்கும். அப்ப இரத்த சாட்சிகளாய் மறிப்பவர்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னா 1000 வருஷ அரசாட்சியில பங்கு கொள்ள போகிறார்கள். இதே பூமியில, இதே அமெரிக்கா, இதே இந்தியா. ஆனா தீமை மட்டும் இருக்காது. ஏன்னா ஆளுக போகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப அந்த ஒரு காரியத்துக்காகத்தான் ஆண்டவர் இந்த இரத்த சாட்சிகளை அனுமதிக்கிறார். 5வது இந்த முத்திரைக்கு சபையே நீ எழுந்து பிரகாசிக்க கர்த்தர் அழைக்கிறார். நம்முடைய ரெகுலர் பாட்டுகள், ஆராதனைகள், கீபோர்டு, லைட்டு இதெல்லாம் விட்டுட்டு ஒன்றே ஒன்று தான் சொல்றேன், சுவிசேஷத்துக்காக மாத்திரம்தான் கர்த்தர் சபையை பூமியில வச்சிருக்கிறார். ஆராதனை பண்ணணும்னா அப்படியே பரலோகத்துக்கு எடுத்துட்டு போயிருப்பார். ரட்சிக்கப்பட அப்படியே எல்லாரையும் பரலோகத்துக்கு கொண்டு போயிடுவார். ஏன் பூமியில சாத்தான்கள் எல்லாம் நம்மளை விட்டு வைக்கணும்? அவர் அன்புள்ள தேவனாச்சு. அவர் நம்ம வைத்திருப்பதே சுவிசேஷத்துக்காக மாத்திரம்தான். இதை உணர்ந்து கொள்வோம். இதை உணர்ந்து கொண்டு சபையை ஆயத்தப்படுத்துவோம். அந்த பெரிய காரியங்களை செய்வார். 5ஆம் முத்திரையின் காலம் சுவிசேஷத்தின் காலம். அதுக்காக சுவிசேஷன் அப்போஸ்தலன் இப்பொழுதே சபைகள் எழுப்ப வேண்டும். அதுதான் சபையை, இல்லைன்னா செத்த சபை. அது வரப்போகிற எழுப்புதல், இரத்த சாட்சிகளுடைய நிறைவு. இந்த ஆயத்தப்படுவோம். இந்த வசனத்தை ஏதோ விளையாட்டா விட்டுற வேண்டாம். கடைசி காலத்து என்டர்டைன்மெண்ட் செய்து இது கிடையாது. இதை ஆயத்தப்படுத்தி செயல்பட வைக்க போகிறது. அதனால கர்த்தர் சொல்கிற 4 முத்திரைகளும் நிறைவேறும்னா 5ஆம் முத்திரையும் நிறைவேறும். சத்துனுடைய எல்லா கோட்டைகளும் நிர்மூலமாகும். கடைசி முடிவு வரும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.